Hey viewers, welcome to Geo Tech 24. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜியோ ஃபோன்ல எப்படி நம்ம பேரை ரிங்டோனை செட் பண்றதா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் உங்க டேட்டா ஆன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசருக்குள்ள போய்க்கோங்க. சர்ச் பார்ல போயிட்டு சவுண்ட் ஆஃப் டெக்ஸ்ட் டைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து வியூ ஒரிஜினல் இருக்கு. வியூ ஒரிஜினல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லோட் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா லோட் ஆகி முடிக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ் கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்னு இருக்கு. டெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய டெக்ஸ்ட் இது பண்ணுங்க. நான் நம்ம சேனல் பேர் இது பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா டன் கொடுத்துக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா வாய்ஸ் உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணும்னு கேட்குது. இதில் இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் என்ன லாங்குவேஜ் வேணால் இது பண்ணிக்கலாம். நான் இங்கிலீஷ்லேயே வச்சுக்கிறேன். கீழே வந்தீங்கன்னா சப்மிட் இருக்குது. சப்மிட் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மேலே போயிடாதீங்க. மேலே இருக்காது அது. கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே லோட் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே பிளேன் கட்டுது. பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டெக்ஸ்ட் வேணால் போட்டு இதில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா மேலே வந்துங்க. மேலே வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. அது கிளிக் பண்ணிங்கன்னா நேராக உங்கள் மியூசிக்லேயே டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் போயிட்டு உங்கள் ரிங்டோனை செட் பண்ணிக்கலாம். ஓகே விவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜியோ டெக் 24 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.